This video is sponsored by Lakshmi Ceramics. தல அஜித் இவர் படங்கள்ல நடிக்கிறது மட்டும் இல்லாம இவரோட பர்சனல் ஆக்டிவிட்டீஸ்ல இவரோட ஈடுபாடு ரொம்பவே அதிகமா இருக்கும். இப்ப நேர்கொண்ட பார்வையோட படம் முடிஞ்சிடுச்சு. இந்த படத்தோட ப்ரொமோஷன் ஒரு சைடு டீம் பாத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த படம் ஆகஸ்ட் 8ஆம் தேதி திரைக்கும் வர இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, தல அஜித் தன்னோட பர்சனல் இன்ட்ரெஸ்டுக்காக ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு சார்பாக 45வது துப்பாக்கி சுடும் போட்டி கோயம்புத்தூர்ல நடக்குது. அந்த போட்டியில தல அஜித் கலந்துக்க போறாரு. இந்த போட்டிக்காக தல அஜித் கோயம்புத்தூர்ல இருக்க ரைபிள் கிளப்ல ரொம்பவே அதிகமா பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த விஷயம் ஒரு 3 நாளா பேசப்பட்டுக்கிட்டு வருது. பட் இப்போ தல பிராக்டிஸ் பண்ற மாதிரியான போட்டோஸ் வீடியோஸ் சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. இதுக்கு முன்னாடி தல அஜித் கார் ரேஸ் பைக் ரேஸ்ல ரொம்பவே இன்ட்ரெஸ்டா இருப்பாரு மற்றும் பல போட்டிகள்லயும் கலந்து வின் பண்ணிருக்காரு. அந்த வரிசையில இப்போ ரைபிள் ஷூட்லயும் தல கலந்துக்க போறாரு அப்படின்றது ரசிகர்கள் மத்தியில ரொம்பவே சந்தோஷத்தை ஏற்படுத்துது. ஆஸ்திரேலியால ரீசெண்டா ஆல் இல்ல ஏர் டாக்ஸி அப்படின்ற கான்செப்ட்ல அவசர காலங்கள்ல ஒருவரை மட்டும் அந்த விமானம் தூக்கிட்டு போற மாதிரியான கான்செப்ட் வச்சு அதுக்கு போட்டியும் வச்சாங்க. அந்த போட்டியில MIT ஸ்டூடெண்ட்ஸ் கலந்துக்கிட்டாங்க. தக்ஷா அப்படின்ற டீமுக்கு ஆலோசகராகவும் அந்த ஆளில்லா விமானத்தை ரிமோட்ல இயக்கிற பைலட்டாகவும் தல அஜித்தை நியமிச்சாங்க. அந்த போட்டியில செகண்ட் பிளேஸும் வின் பண்ணி தமிழகத்துக்கு பெருமை சேர்த்தாரு தல அஜித். அந்த வரிசையில இப்போ கோயம்புத்தூர்ல நடக்கிற ரைபிள் ஷூட்லயும் தல கலந்துக்க போறாரு. தல அஜித்தோட இந்த ஆக்டிவிட்டிஸை பார்த்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம லிட்டில் டாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.